15ஆம் புதுமை. இயேசுநாதர் நடுத்தீர்க்கிற நாளிலே நல்லவர்களை பார்த்து, நாம் பசியாயிருக்கிற போது நமக்கு சாப்பாடு கொடுத்தீர்கள், நாம் வஸ்திரம் இல்லாதிருந்த போது வஸ்திரம் கொடுத்தீர்கள் என்று சொல்லுகிற போது அவர்கள் ஆண்டவரை பார்த்து, சுவாமி, இப்படிப்பட்ட சகாயங்களை தேவரீருக்கு எப்போது செய்தோம் என்று கேட்கின்ற சமயத்திலே ஆண்டவர் அவர்களை நோக்கி, நீங்கள் நம்மை குறித்து பிச்சைக்காரருக்கு பண்ணின சகாயம் நமக்கு பண்ணினார் போலாயிற்று என்று சொல்லி, இப்படிப்பட்ட புண்ணியங்கள் முகாந்திரமாக அவர்களுக்கு மிகுந்த பாக்கியத்தை கொடுப்பார். ஆனால் இயேசுநாதர் மற்றவர்களுக்கு அப்படி திருவுளம் பற்றினாலும் அச்சிஷ்ட சூசையப்பரிடத்தில் இப்படியல்லவே. அதெப்படி என்றால், இயேசுநாதர் அந்த சமயத்திலே அச்சிஷ்ட சூசையப்பரை பார்த்து, மெய்யான சர்வேஸ்வரனும் மெய்யான மனுஷனும் ஒன்றாயிருக்கிற நாம் தாமே, தாகமாயிருக்கிற போது நீ நமக்கு தண்ணீர் கொடுத்தீர், நாமே பசியாயிருக்கிற போது போஜனம் கொடுத்தீர், நமக்கு வேண்டிய வஸ்திரங்களையும் கொடுத்தீர் என்று இப்படிப்பட்ட வார்த்தைகளை கர்த்தர் அச்சிஷ்ட சூசையப்பருக்கு உவமை போலே சொல்லாமல் சொந்தம் பாராட்டி சொல்ல வேண்டியிருக்கும். அப்படிப்பட்ட திவ்ய வார்த்தைகளை கேட்கிற போது அச்சிஷ்ட சூசையப்பர், நான் தேவரீருக்கு எப்போது இந்த சகாயம் பண்ணினேன் என்று அவர் ஆண்டவரை பார்த்து சொல்லாமல், இது மெய்தான், அநேக முறை பசிதாகம் உள்ள தேவரீருக்கு நானே போஜனமும் தண்ணீரும் கொடுத்தேன், தேவரீருக்கு வேண்டிய வஸ்திரமும் கொடுத்தேன் என்று சொல்லக்கூடிய நிலையில் இருக்கிறார். நல்லவர்கள் அவரை குறித்து பிச்சைக்காரருக்கு தர்மம் செய்கிறதினாலே ஆண்டவர் அவர்களுக்கு பாக்கியத்தை கொடுப்பார் என்றிருக்கையில், கர்த்தருக்கு நேரிலேதானே அச்சிஷ்ட சூசையப்பர் முன் சொல்லப்பட்ட சகாயங்களை அநேக முறை செய்ததினாலே மற்றவர்களை விட அவருக்கு எம்மாத்திரம் மோட்ச பாக்கியத்தை கொடுப்பார். ஒரு துறை தன்னுடைய ஊழியக்காரனுக்கும் தன்னை குறித்து சகாயம் பண்ணினவனுக்கும் அதிக வெகுமானம் பண்ணாதிருப்பானோ? அச்சிஷ்ட சூசையப்பர் பூலோகத்தில் இருக்கிற போது தேவமாதாவுக்கு பிற்பாடு மற்றவர்களை விட இயேசுநாதருக்கு விசேஷமாய் அதிக ஊழியம் பண்ணினதினாலே இயேசுநாதர் அவருக்கு பரலோகத்தில் தேவமாதாவுக்கு பிற்பாடு மற்றவர்களை விட விசேஷமான மோட்ச பாக்கியத்தை கொடுத்தார் என்று சொல்லுகிறது நியாயம்தானே? மேலும் இயேசுநாதருக்கு வஸ்திரம், போஜனம், தண்ணீர் அச்சிஷ்ட சூசையப்பர் கொடுத்ததும் தவிர அதைவிட அதிக சகாயம் பண்ணினார். அதாவது, ஏரோதன் கட்டளையிட்டபடியே சேவகர் மற்ற குழந்தைகளை கொல்லுகிற போது குழந்தை இயேசுநாதர் அதிலே அகப்படாமல் சம்மனசுவின் கட்டளைப்படியே அச்சிஷ்ட சூசையப்பர் குழந்தை இயேசுவை அப்பாலே கொண்டு போனார். இதனாலே அச்சிஷ்ட சூசையப்பர் இயேசுநாதருக்கு அப்போது உயிர் கொடுத்தார் போலாயிற்று. இந்த சகாயத்தை அவர் எளிதாய் செய்தார் என்று நினைக்க வேண்டாம். அந்த வழியிலே அவர் ராத்திரி காலத்திலே மிகுந்த பயத்தோடே தமக்கு பல வகையான ஆபத்து வந்தாலும் அவைகளை சட்டை பண்ணாமல் குழந்தை இயேசுநாதரை காப்பாற்றி அப்பாலே கொண்டு போனார். இப்படிப்பட்ட ஊழியம் முகாந்திரமாக அளவில்லாத நன்றி அறிந்த தனமுள்ள இயேசுநாதர் தமது தாயாருக்கு பிற்பாடு அச்சிஷ்ட சூசையப்பருக்கு மற்ற அச்சிஷ்டவர்களை விட அதிக மோட்ச பாக்கியங்கள் கொடுத்தார் என்று சொல்ல வேண்டியிருக்கிறது. இப்படியே மிலான் என்கிற பட்டணத்திலே இருந்த முத்திபேறு பெற்ற வெரோனிகா என்கிறவள் தியானத்திற்கு பரவசமாகிற போது அச்சிஷ்ட சூசையப்பர் தேவமாதாவுக்கு பிற்பாடு மற்ற அச்சிஷ்டவர்களை விட அதிக மோட்சம் பாக்கியத்தை அனுபவிக்கிறதை கண்டாள். கிறிஸ்தவர்களே, ஆண்டவர் அப்படிப்பட்ட மோட்ச பாக்கியத்தை அச்சிஷ்ட சூசையப்பருக்கு கொடுத்ததினாலே முதலில் ஆண்டவரை நீங்கள் தோத்திரம் பண்ண வேண்டும். இதல்லாமல் அச்சிஷ்ட சூசையப்பர் பட்ட பிரயாசையினாலே குழந்தை இயேசுநாதருக்கு சாவு வரவில்லை என்று கேட்டீர்களே, அப்படியே யாதொருவன் சாவான பாவம் செய்யாதிருக்க நீங்கள் பாவத்தினாலே சேசுநாதருடைய இஷ்ட பிரசாதங்கள் கொல்லப்படாதிருக்க பிரயாசைப்படுகிறீர்கள் என்பதால் அச்சிஷ்ட சூசையப்பரை போல அதிலே வருகிற இக்கட்டுக்கு
நீங்கள் பயப்படாமல் பிரயாசைப்படுங்கள். இதன்றியே அச்சிஸ்டர் சூசையப்பர் பாவனையாக இயேசுநாதருக்கு, நீங்கள் வஸ்திர போஜனங்கள் கொடுக்க கூடாதிருந்தாலும் கர்த்தரை குறித்து பிச்சைக்காரருக்கு அவைகளை கொடுத்தால் இயேசுநாதருக்கு கொடுத்தார் போல் ஆகும் என்று நினைத்து நீங்கள் அவற்றை சந்தோஷமாய் கொடுங்கள். இந்த புண்ணிய முகாந்திரமாக பரலோகத்திலே உங்களுக்கு அழியாத பாக்கியம் வருமென்கிறதினாலே சேவகனும் குடியானவனும் அழிந்து போகிற பாக்கியத்துக்காக படுகிற பிரயாசையை விட நீங்கள் அதிக பிரயாசைப்பட வேண்டாமா?